கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனுடைய ஆலோசனைக்காக நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி பிரசங்கியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். பிரசங்கி 10:8. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான், அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத பகுதியில் 2வது பகுதி, அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். இந்த காலங்காத்தால் பாஸ்டர் தான் ஆசீர்வாதமாக சொல்வார்னு பார்த்தா பாம்பு கடிக்கும்ன்றாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட சில வார்த்தைகள் எழுதியிருப்பார். அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். இந்த அடைப்பு அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு வசனத்தில் கூட தடை கட்டப்படாத பாம்பு கடிக்குமே என்று சொல்லி 10:11 சொல்லப்பட்டிருக்கிறது. தடை கட்டப்படாத பாம்பு கடிக்குமே. இதில் ஒரு தடை, பாம்பு நம்மை நெருங்க விடாதபடி தடுக்கிற ஒரு தடுப்பு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அடைப்பு. ஆங்கில வேதாகமத்தில் அதாவது அந்த பாதுகாப்பு சுவர், அந்த வால், அதை உடைக்கிறவனை பாம்பு கடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது பாம்புக்கும் நமக்கும் என்ன இருக்கணும்? ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்படி தானே? பாம்பு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஏதேனும் தோட்டத்தில் உள்ள பாம்பு ஞாபகத்துக்கு வந்துடும். அப்போது அந்த பாம்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது அது எல்லா அதாவது ஈவில் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற எல்லா கெட்ட காரியத்துக்கும் காரணக்கர்த்தா யாருன்னா அந்த வலு சர்ப்பமானது. அப்போது அந்த பாம்புக்குரிய காரியம், பாவத்துக்குரிய காரியம், கீழ்ப்படியாததுக்குரிய காரியம், அசுத்தங்களுக்கும் அருவருப்புக்கும் உள்ள காரியம் எல்லாமே இந்த பாம்பு அடையாளமாக இருக்கிறது. அதற்கும் நமக்கும் நடுவில் ஒரு தடை இருக்கணும், அல்லது ஒரு சுவர் இருக்கணும், அல்லது ஒரு அடைப்பு இருக்கணும். சரிதா? அது இன்னொரு மொழிபெயர்ப்பில் கூட வசியம் பண்ணப்படாத பாம்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கேஜேவியில் நினைக்கிறேன். அது வசியம் பண்ணப்படாத பாம்பு. அப்போது கண்ட்ரோலில் வைக்காத பாம்பு என்ன செஞ்சிருமா? கடிச்சிருமா. அப்போது அந்த பிசாசுக்குரிய காரியம் அல்லது அந்த சர்ப்பத்துக்குரிய காரியத்தை அதை ஒரு கண்ட்ரோலில் நம்ம வச்சுருக்கணும். மட்டும் வா, அங்கேருந்து என்ன தொடுறதுக்கு உனக்கு எந்த கண்ட்ரோல், எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டே இருக்கணும். இப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் காலையில் எழுந்த உடனே இப்போ ஒரு சிறு கூட்டம் தேவ சமூகத்தில் உட்காந்துருக்கிறீங்க, அர்ப்பணிக்கிறீங்க, ஆராதிச்சிருக்கிறீங்க, பாடுறீங்க, எல்லாம் கரெக்டு. அடுத்து நீங்கள் எங்கே போக போகிறீங்க? உலக பிரகாரமான வேலைகளை செய்யும்படி போக போகிறீங்க. அப்போ உலக பிரகாரமாக வேலைகளை செய்ய போகும் பொழுது பிசாசு எங்கெல்லாம் இருக்கிறான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அவன் இல்லாத இடமே கிடையாது. அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில், தேவ சமூகத்தில் பிதாவுக்கு முன்னால் கூட போய் நின்னான் அப்படின்னு இருக்குது இல்லையா? யோபு குற்றப்படுத்தும்படியாக போய் அங்கே தேவ சமூகத்தில் நின்னான்னு இருக்குது. அப்போது தேவ ஆலயத்துக்கு வரும்பொழுதும் இருக்குது, உலக பிரகாரமாக உலக வேலைகளை செய்ய போகும்போது இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அந்த சர்ப்பத்துக்குரிய காரியத்துக்கும் அல்லது அந்த அசுத்தத்துக்குரிய காரியத்துக்கும் நமக்கும் ஒரு நடுவில் ஒரு கேப் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அல்லேலூயா. அதை இல்லாமல் போக தேவன் இன்னும் நமக்கு அதிகாரத்தை கொடுக்கல. தேவனே பிசாசை விட்டு வச்சிருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட நபர்கள், அது சம்பந்தப்பட்டதான ஒரு நபராக இருக்கலாம், அல்லது சில சூழ்நிலைகளாக இருக்கலாம். சூழ்நிலைகள் சில நேரத்தில் பாவத்துக்குள்ளே தள்ளிடும். சில நபர்கள், சில மனிதர்கள் நம்மை பாவத்துக்குள்ளே தள்ளிடுவாங்க. நான் சொல்கிறது பாவம்னா அருவருப்பான பாவம் மட்டும் இல்லை. சில பேர் பேசுகிற பேச்சிலேயே நம்மளை கெட்ட வார்த்தை பேச வச்சுருவாங்க, பேசுகிற பேச்சிலேயே நம்ம கோவப்பட வச்சுருவாங்க, பேசுகிற பேச்சிலேயே நம்மளை ஏதோ ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்ய வச்சுருவாங்க. அப்போ யாரோட எவ்வளவு நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நம்ம நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிறதுல தேவ பிள்ளைகளுக்கு ஞானம் இருக்கணும். அதுக்கு தான் அந்த கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் யாரோட எவ்வளவு டிஸ்டன்ஸில் நம்ம பழகணும், யாரை எந்த டிஸ்டன்ஸில் வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் இருக்கும். அந்த ஞானத்தோடு பழகுகிறவர்கள் மட்டும்தான் கடைசி வரைக்கும் தேவனுடைய ராஜ்யத்து வரைக்கும் போய் சேர முடியும். அப்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியம், அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். அப்போ அதற்கான காரியங்கள் என்ன அடைப்பாக இருக்குது, அந்த அடைப்பை நம்ம பிடுங்கி போட்டால், அல்லது அந்த பாம்புக்கும் நமக்கும் வருகிறதுக்கு எந்த காரியம் தடையாக இருக்குதோ அந்த தடையை எடுத்து போட்டால் அது என்ன செஞ்சிடும்? கடிக்க தான் செய்யும். கடிக்கும்னா என்ன அர்த்தம்? அது கடிக்குங்கிறதுக்கு பாம்புக்கு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, தீண்டும்னு சொல்லுவாங்க.
பாம்பு என்ன செஞ்சிடும்? தீண்டும். தீண்டும்னு சொன்னால் அது அந்த வார்த்தைக்கு வந்து தொடுகிற ஒரு அனுபவத்துக்கு பேர் தான் என்னது? தீண்டத்தகாதவன் அப்படின்னா என்ன? தொடுகிறதுக்கு தகுதி இல்லாதவன் அப்படி அர்த்தம். தீண்டாமைன்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த தீண்டுதல் அப்படின்னு சொன்னால் தொடுகிறதற்கு கூட அனுமதி என்ன செய்யக்கூடாது. ஒரு பாவத்துக்குரிய காரியம், பிசாசுக்குரிய காரியம், நம்மை தொடுகிறதற்கு கூட அனுமதி கொடுக்கவே கூடாது. அப்படி தொடுகிறதுக்குன்னா லேசாக தான் தொட்டேன், அந்த காரியத்தை போய் லேசாக தான் தொட்டேன். எப்போவுமே நம்ம தொட்டால், நம்ம தொட்டுட்டு நம்ம விட்டாலும் அது விடாது. எல்லா பாவமுமே எப்படிப்பட்டது? பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அப்போ அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே அதை கொண்டு போயிடும். அப்போது இந்த பாவம் நம்மிடத்தில் நெருங்க விடாதபடி, அல்லது இந்த சர்ப்பத்துக்குரிய பாவத்துக்குரிய காரியம் நம்ம நெருங்க விடாதபடி நமக்கு அடைப்பாக இருக்கிறது என்ன அப்படின்னு சில வசனங்களை பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 10:17 வாசிங்க. நீதிமொழிகள் 10:17 நான் வாசிக்கிறேன். புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியிலே நடக்கிறான், கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான். கண்டனை என்று சொன்னால் கண்டிப்பு. இந்த இடத்துல புத்திமதியை காத்து கொள்ளுகிறவன், ஒரு விஷயம் என்னென்னா புத்திமதி, அதாவது அட்வைஸ். இன்னொரு விஷயம் என்னது? கண்டிப்பு. அப்போது ஒரு ஆலோசனை சொல்லுகிற அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளாதவன், இன்னொன்று கண்டிப்பை விரும்பாதவன். இந்த ரெண்டு விஷயம் பாருங்க. இப்போ கண்டனையை வெறுக்கிறவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை வெறுக்கிறான், கண்டிக்கிறத வெறுக்கிறான் அப்படின்னா அவன் விரும்பலைன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தில் ஒரு வாலிப பெண்ணுக்கிட்ட ஒரு ஆலோசனை சொல்லும்படியாக போனேன். அந்த பொண்ணு சொன்னா, அங்கிள் நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு அட்வைஸ் பண்ணாதீங்க, அது எனக்கு தேவையில்லை. எப்படி? நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய அட்வைஸ் எனக்கு தேவையில்லை, நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் நம்மளை ஸ்டாப் பண்ணிட்டான், நமக்கு தடை கட்டிட்டா. பாவத்துக்கும் அவளுக்கு இருந்த நடுவில் இருந்த அடைப்பை திறந்து விட்டுட்டா. ஊழியக்காரனுக்கும் அவளுக்கும் நடுவில் ஒரு அடைப்பை அவளே போடுறா. அப்போது இங்கே என்னது? கண்டிப்பை அவள் வெறுக்கிறாள். மேலே சொல்லப்பட்டிருக்கிறது புத்திமதியை காத்து கொள்ளுகிறவன் அப்படின்னு சொன்னால், சில நேரத்தில் புத்திமதியை கேட்பாங்க சில பேர், அதை காத்து கொள்ள மாட்டாங்க. சில நேரத்தில் சில பேருக்கு ஆலோசனை கொடுக்கும்போது, சரி பாஸ்டர் வந்து தொலைச்சிட்டாரு, அவர் என்னத்தையும் அவர் சொல்லிட்டு போவார், அது வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்? அதை கேட்போம், கேட்குற வரைக்கும் தலையை ஆட்டுவோம். ஆனால் அதை காத்து கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்? சில விசுவாச பிள்ளைகள் சொல்லுவாங்க, பாஸ்டர் அன்றைக்கி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, இன்னும் என் மனசில் ஆழமாக நிற்கிது பாஸ்டர், அந்த காரியம் அன்றைக்கி சொன்ன அந்த வார்த்தை தான் பாஸ்டர், இன்றைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்களையும் பார்த்துருக்குறேன். சொல்லி முடிச்சுட்டு அந்த பக்கம் நகர்ந்து போன உடனே அந்த ஆலோசனையை தூக்கி எறிகிறவர்களும் இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற ஆவிக்குரிய தகப்பன், தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற தகப்பன், அதாவது நான் சொல்கிறது மாம்ச பிரகாரமான தகப்பன், தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குற ஆசிரியர்கள், தேவன் நமக்கு மேலாக கொடுத்துருக்கிறதான மூத்த ஒரு அனுபவமிக்க பெரியவர்கள், இவங்களுடைய ஆலோசனைகளை யாரெல்லாம் வந்து அலட்சியம் பண்ணுறாங்களோ, வாழ்க்கையில் அனுபவப்பட்டவங்க ஆலோசனை சொல்லுவாங்க. அதாவது ரெகோபயாமுக்கு வந்து நண்பர்கள் சொன்ன ஆலோசனை நல்லதாக தெரிஞ்சுது, முதியவர்கள் சொன்ன ஆலோசனை தப்பாக தெரிஞ்சுது. அவனோடு கூட வளர்ந்த வாலிபர்களுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்? வாழ்க்கையில் அவன் என்ன அடிபட்டிருப்பாங்க? அவங்களுக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று. சில வாலிப பிள்ளைகள்கிட்ட பேசினா அவங்க சொல்லுவாங்க, ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். ஜாலியை மட்டுமே எதிர்பார்க்குற பிள்ளைகளுடைய எதிர்காலம் காலியாகிடும். நான் நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்த்துருக்குறேன். வெறும் ஜாலி மட்டும் வாழ்க்கை கிடையாது. அதாவது வாலிப பிள்ளைகள் குறிப்பாக அந்த வாலிப நாட்களில் என்ன விதைக்கிறீங்களோ அதைத்தான் எதிர்காலத்தில் நீங்கள் அறுப்பீங்க. என்ன அஸ்திபாரத்தை போடுறீங்களோ அந்த அஸ்திபாரத்தை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு தெரியும். வாலிப நாட்களில் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து தாறுமாறாக போயிருக்குது. ஆனால் வாலிப நாட்களில் பயத்தோட நடுக்கத்தோட எதிர்காலத்துக்காக நம்ம வந்து ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், நேர்த்தியான வாழ்க்கை வாழணுங்கிற அந்த ஒரு கட்டுப்பாட்டில் வாழ்ந்த பிள்ளைகள் தான் பின்னாட்களில் நல்லா இருக்கிறாங்க. அதாவது பெரிய கோடீஸ்வரங்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் 4 பேர் பார்த்தா மதிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தில் இருப்பாங்க. ஆனால் அந்த ஜாலியை மட்டும் எதிர்பார்த்ததான அந்த ரெகோபயாம் செஞ்ச காரியம் முதியவர்களுடைய ஆலோசனையை தள்ளினான். முதியவர்களிடத்தில் என்னத்தை பார்க்க முடியும்னா, அவங்க வாழ்க்கையில் எல்லா விதமான அடியும் வாங்கியிருப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஸ்டெல்லாவுடைய கல்யாணத்துக்கு பாஸ்டர் ரவிபால் வந்திருந்தார். அவர் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னார், பொண்ணு பார்க்க போகும்போது
2 சித்தப்பா, 2 பெரியப்பா, 4 மாமா, 2 அத்தையை கூட்டு போகணும். அவங்க போய் பார்த்து அவங்க ஒரு முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், அவங்க தான் வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணி நொந்து போனவங்களாம். அல்லேலூயா. அவங்களுக்கு தான் எங்கெங்கே அடியெலாம் விழுந்திருக்கு, எதை பண்ணால் எப்படின்னு பாதிப்பு வரும்னு தெரியுமா. அதனால தான் அந்த அடிபட்ட ஆட்களை கூட்டு போனால் அவங்க பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு விளையாட்டை சொன்னார். ஆனால் அதுதான் உண்மை. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒருத்தன் அடி வாங்கியிருக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் ஆலோசனை சொல்லுவான். தயவு செஞ்சு போயிடாத, தயவு செஞ்சு இதில் கால் வச்சிடாத அப்படின்னு சொல்லி புத்திமதிகளை சொல்லும்போது பல அனுபவங்கள், அதாவது எங்களை மாதிரி ஊழியக்காரர்களுக்கு எங்கள் வயசுக்கும் மேலான அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய குடும்ப பிரச்சனைகளை நாங்கள் டீல் பண்ணுறோம். நிறைய காரியங்களுடைய நிறைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்குறோம். நிறைய பிள்ளைகளுடைய தாறுமாறான வாழ்க்கையை நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த பிள்ளைகளுடைய ரிசல்ட் எப்படி இருந்தது, அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி முடிஞ்சுதுங்கிறது வரைக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்குது. அப்போது அப்படிப்பட்ட அனுபவங்கள் அந்த உங்களுக்கு புத்திமதிகளாக ஆலோசனைகளாக வரும் பொழுது அதை தள்ளி விடுறீங்கன்னா நீங்கள் அடைப்பை பிடுங்குறீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த பாம்பு எந்த ரூட்டில் உங்களை கடிக்கும்னு தெரியாது. அப்போ சொல்லப்படுகிற ஆலோசனைக்கு அப்படியே அதாவது இறைமையில் சொல்லப்பட்டிருக்கல, அதாவது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி எங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறபடியே நாங்கள் செய்வோம். என் பார்வைக்கு அது நல்லதாக தெரியுதோ கெட்டதாக தெரியுதோ, எங்கள் ஆண்டவர் சொல்லிட்டார் நான் செய்வேன். அப்படி ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட விசுவாசிகள் இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கிறாங்க? தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். கீழே சொல்லப்பட்டிருக்கு, கண்டிப்பை வெறுக்கிறவன் மோசம் போவான். செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறது யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அனுபவம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பான உபதேசம் நமக்கு வரும் பொழுது, நான் கடந்த நாளில் கூட எடுத்தேன், அதாவது ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாதபடி அவங்க என்ன செஞ்சாங்களாம், தங்கள் இச்சைக்கேற்ற போதகர்களை திரளாய் சேர்த்து கொண்டு, அப்போ இச்சைக்கேற்ற மாதிரி நான் விரும்புகிறபடி என்னை நடத்துகிறவர்கள் எனக்கு வேணும், என்னை கண்டித்து புத்தி சொல்லுகிறவர்கள் எனக்கு தேவையில்லை. அப்போ இந்த கண்டிப்பு நம்முடைய வாழ்க்கையில் அந்த பாம்புக்கும் நமக்கும் நடுவில் இருக்கிற தடை அல்லது அடைப்பு, அதை வேண்டான்னு யாரெல்லாம் ஒதுக்குறாங்களோ அவங்கள அந்த பாம்பு என்ன செய்யும், கடிக்கும். நான் சொல்கிறது வார்த்தை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாம்பு கடிக்கும்னா எந்த பக்கம் பாம்பு இருக்குன்னு காலையில் போய் பாம்பை தேடாதீங்க. பாம்பு சத்துருடைய கிரியைகள். அதாவது பாம்புடைய தன்மை என்னென்னா, நான் இப்போ மனுஷனுக்கு மனுஷன் சண்டை போடுற மாதிரி கத்தி எடுத்து ஈட்டி எடுத்து குத்திக்கிட்டுலாம் இருக்காது, டச் பண்ண அவ்வளோதான். அதான் தீண்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் பண்ண மாதிரி இருக்கும். அது போக வேண்டிய ஏரியாவுக்கெல்லாம் விஷம் போயிடும். அதனுடைய ஸ்பீடு பயங்கரமான ஒரு ஸ்பீடு இருக்கும். டச் பண்ண மாதிரி தான் இருக்கும். அது கொத்தின வேகத்துக்கு அது ஒன்று நம்ம கையெல்லாம் அப்படி பிச்சுக்கிட்டுலாம் போயிடாது. அது சும்மா ஒரு தொடுதல், அந்த தொடுதலில் போக வேண்டிய விஷம் எல்லாம் ஏறிடும். அதான் எப்போவுமே கெட்ட நண்பர்களோடு நீங்கள் ஒரு கான்டாக்ட் வச்சுட்டு இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பாய்சன் அப்படியே உள்ளே வந்துடும், அவங்களுடைய சுபாவம் அப்படியே உள்ளே வந்துடும். அதுபோல் அதுதான் அந்த அந்த ஈவில்ங்கிற வார்த்தை. அந்த ஒரு கெடுதியான கெட்டுப்போன காரியங்கள், பிசாசுடைய அந்த தன்மைகள், அந்த சாராம்சம் அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். அதுக்கு தான் ஆண்டவர் தொடாத வரைக்கும். இப்போ ஒரு கரண்ட்டு இருக்குதுன்னா கரண்ட்டை தொடாத வரைக்கும் நமக்கு ஷாக் அடிக்காது. தொடும்போது அது கண்ணுக்கெல்லாம் தெரியாது, பார்க்குறதுக்கு வெறும் ஒயர் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் தொடும்போது உள்ளே பாய்கிற வல்லமை பயங்கரமாக இருக்கும். அதுபோல் தான் பாவத்தினுடைய காரியங்களும். தேவனுடைய பிள்ளைகளை, கண்டிப்பாக நீங்கள் என்னைக்கு விரும்புகிறீங்களோ அன்னைக்கு சாத்தானுடைய கிரியைகள் உங்களுக்குள்ளே பாஸ் ஆகாது. ஒரே ஒரு வார்த்தையை வாசித்து முடிச்சிடலாம். நீதிமொழிகள் 15:10 வாசிங்க. வழியை விட்டு விலகுகிறவனுக்கு புத்திமதி விசனமாய் இருக்கும், கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். காலங்காத்தால் இப்படி சாவான், பாம்பு கடிக்கும், இன்றைக்கி என்னமோ அப்படி தான் வருது. நான் என்ன பண்ணுறது? அல்லேலூயா. இதில் முதல்ல நம்ம வாசித்த இதில் பார்த்தீங்கன்னா, புத்திமதியை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த நீதிமொழிகள் 10:17 வாசிக்கும்போது அவன் ஜீவ வழியில் இருக்கிறான், நடக்கிறான்ங்கிறது கூட அப்புறம். அதாவது அந்த புத்திமதியை காத்து கொள்ளுகிறவனுக்கு சொல்லப்படுகிற ஆலோசனையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுகிறவன், அவனுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கும், நான் ஜீவ வழியில் தான் இருக்கிறேன், வழி மாறி என்ன செய்யலை, நான் போகலை அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் அவனுக்குள்ளே இருக்கும். அந்த ஜீவ வழியை என்ன செய்யணும், காத்து கொள்ளணும், அந்த வழியில் இருக்கணும், அந்த வழியில் நடக்கணும். அந்த வழிதானாங்கிறத அப்பப்போ நம்ம சோதித்து கொண்டே போகணும். ஜீவ வழின்னு சொன்னால் பரலோகத்துக்கு போகிற வழி, நித்திய ஜீவ வழி. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வழியை விட்டு விலகுகிறவனுக்கு, ஜீவ வழியை விட்டு விலகுகிறவனுக்கு அல்லது பரலோகத்தின் பாதையை விட்டு விலகிறவனுக்கு புத்திமதி விசனமாக இருக்கும். சில பேர் நான் பார்த்துருக்குறேன், சில காரியங்களை ஆலோசனை சொல்ல ஆரம்பித்த உடனே அப்படியே ஆரம்பிச்சாயா
அது அது அப்போ நம்ம போன பிறகு சொல்லுவாங்க, 1/2 மணி நேரம் மொக்கை போட்டு போனார். இல்லையா? மொக்கை போட்ட மாதிரி இப்போ தெரியும். அதை ஏற்றுக்கலைன்னா பின்னாடி வாழ்க்கை மொக்கையாயிடும். அதுதான் பிரச்சனை. அதாவது எங்களுக்கெல்லாம் என்ன வேதனை அப்படின்னா, இவங்க போய் ஒரு குழியில் விழுந்துடக்கூடாது, இவங்க போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் ஊழியக்காரர்களுக்கும் சரி, வயசில் மூத்தவங்களுடைய அனுபவம் சரி, பெத்த தாய் தகப்பனுடைய எண்ணங்களும் அதுதான். போய் எங்கேயாவது சிக்கிக்கக்கூடாது. அதாவது சிக்காத வரைக்கும், நம்ம ஊரில் சொல்லுவாங்க, ஒரு சேலை முள்ளில் மாட்டிடுச்சுன்னா மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, மாட்டின பிறகு கண்டிப்பாக எடுத்ததுக்குரிய அடையாளம் அங்கே இருக்கும். அது என்றைக்குமே ஆறாத ஒரு காயமாக அங்கே ஒரு அடையாளத்தை அதை வச்சுட்டு தான் இருக்கும். அதில் தான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வயசில் மூத்தவங்க அனுபவசாலிகள் நமக்கு என்ன செய்கிறாங்க, புத்திமதிகளை கொடுக்குறாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை, அது யாருக்கு விசனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், வழியை விட்டு விலகிறவங்களுக்கு, வேதத்தினுடைய வழியை விட்டு தேவனுடைய வழியை விட்டு விலகுகிறவர்களுக்கு புத்திமதி விசனமாக இருக்கும். ஆனால் கடிந்து கொள்ளுதலை, அதே சமயத்தில் கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். அப்படின்னா சில நேரங்களில் சரீரப்பிரகாரமாகவும் செத்துடுறாங்க சில பேர் ஆத்மாவிலையும் செத்து போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரனுக்கு எவ்வளவோ ஆலோசனை கொடுத்தோம். ஒரு சின்ன பாவத்தில் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆலோசனை கொடுத்தோம். அவர் பாயா, அவன் வேலையை பார்த்துட்டு பாயா, அப்படி தான் பேசுவார். ஆனாலும் மனசு கேட்காம ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி பார்த்தோம். கடைசியில் கேட்கவே இல்லை. 1 பாவம் 2 பாவம் 3 பாவம்ன்ட்டு அப்படியே பிசாசு எப்போவுமே அதான் சொல்கிறேன், கொத்துற இடத்துல மட்டும் விஷம் நிற்காது. பாம்போட தன்மை எப்படின்னா, அப்படியே பிளட்டில் மிக்ஸ் ஆகிடும், அடுத்த செகண்டு உடம்பு ஃபுல்லாக பாஸ் ஆகிடும். அதாவது நமக்கு இருக்கிற ரத்தம் ஒரு 5 லிட்டரோ 6 லிட்டரோ இருக்கலாம். விஷத்தோட தன்மை எவ்வளவு? ஒரு ட்ராப் கூட கிடையாது. ஆனால் அதனுடைய பவர் என்ன ஆகும்னா, மொத்த ரத்தத்தையும் பாய்சன் ஆக்கி விட்டுரும். அதுக்கு தான் எச்சரிப்பு கொடுக்குற காரியம். நீங்கள் கடிந்து கொள்ளுதல் வெறுத்தா உங்களுடைய ஆத்மா செத்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜெபிக்க நினச்சா ஜெபிக்க முடியாது, துதிக்க நினச்சா துதிக்க முடியாது, நீங்கள் ஊழியம் செய்ய நினச்சா ஊழியம் செய்ய முடியாது. அந்த நிலைமைக்கு போகாதபடிக்கு தான் தேவன் வார்த்தைகளை கொடுக்கிறார். அதனால் அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். அப்படிப்பட்ட அடைப்புகளை நீங்கள் தயவு செஞ்சு விரும்புங்க. ஒரு காரியத்தில் இந்த காரியத்தில் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு ஆலோசனை வந்தால் அதை கேளுங்க. இதை செய்யாதேன்னு ஆலோசனை வந்தால் அதை கேளுங்க. சொல்லுகிறவர்கள் யாருன்னு பாருங்கள். ஆவிக்குரியவர்களாக இருக்கிற பட்சத்தில், அல்லது நமக்கு வயதில் மூத்த நம்முடைய நன்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிற பட்சத்தில் அப்படியே கீழ்ப்படிஞ்சு பழகுங்க. உங்களுக்கும் பாவத்துக்கும் நடுவில் ஒரு அடைப்பு இருக்கும். அதை எப்போவுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் ஜீவ வழியில் இருப்பீங்க. அப்படி ஜீவ வழியில் இருக்கிறவங்களுக்கு புத்திமதி விசனமாக இருக்கவே இருக்காது, சந்தோஷமாக இருக்கும். அவங்க நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. கரெக்டு பாஸ்டர், நீங்கள் சொல்கிறது கரெக்டு சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது கரெக்டு, அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்பிரிட் நமக்குள்ளே இருக்கும். அந்த புத்திமதியை வெறுக்கிற ஸ்பிரிட் நமக்குள்ளே வந்ததுன்னா அது நமக்கே டேஞ்சராக முடிஞ்சிடும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளே, அன்பாய் நான் புத்தி சொல்லுகிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஒருபோதும் வெறுக்காதீங்க. புத்திமதியை உங்களுக்கு விசனமாக யோசிக்காதீங்க. அதுதான் உங்களை நித்திய ஜீவ பாதையில் நடத்தும். அதை மனதில் வைத்து அதை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை கண்டித்து உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது, ஹல்லேலூயா, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துகிறவராயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கு சில காரியங்களை கண்டித்து உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. அதனுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் 3 காரியங்கள் இருக்கிறது. நீங்கள் பாவத்தை விட்டு விலகணும், தேவனுடைய நீதிக்குள்ளாக நீங்கள் வரணும். ஹல்லேலூயா. நியாய தீர்ப்பில் நீங்கள் சிக்கி கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா. அந்த 3 காரியத்துக்காகத்தான் ஆண்டவர் உங்களை கண்டித்து உணர்த்துகிறார். எப்படிலாம் கண்டித்து உணர்த்துகிறார்? நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பார். அது மாத்திரம் இல்லை, ஹல்லேலூயா, அனுபவம் மிக்கவர்களை கொண்டு, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களை கொண்டு, ஹல்லேலூயா, உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களை கொண்டு கர்த்தர் கண்டித்து உணர்த்துவார். அது கர்த்தருடைய ஆவியானவர் செய்கிற வேலை. ஹல்லேலூயா. அது உங்களுக்கு எப்போ விசனமாய் தெரிகிறதோ அன்றைக்கு உங்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம் தேவனுடைய பிள்ளைகளே. அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, அல்லேலூயா, வேதத்தின்படியான எங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனைகளை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவரே, ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீதிமான் என்னை தயவாய் குட்டி கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயைப் போல் இருக்கும், நான் அதை அல்ல தட்டுவது இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கடிந்து சொல்லுகிறவர்களை நீங்கள் நேசிங்க. அல்லேலூயா. செய்கிற தப்பெல்லாம் கரெக்டு தான் சொல்கிறவங்களை நீங்கள் தயவு செய்து நேசிக்காதீங்க. அது
உங்களை பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வார்த்தைகளுக்கு அப்படியே செவி கொடுத்து கர்த்தருக்கு பிரியமானதையே செய்ய ஆண்டவரே ஸ்தோத்திரம். பழைய பாம்பாகிய ஆண்டவரே வலு சர்ப்பத்தினுடைய அந்த தன்மைகள் எதுவும் உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடி உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அந்த பாம்பினுடைய கிரியைகளுக்கும் ஆண்டவரே நடுவில் ஆண்டவரே ஒரு தடுப்பு சுவர் எப்பொழுதும் இருக்கத்தக்கதாக தேவன் பிள்ளைகளை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளைக்குரிய ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனுடைய பிரசன்னம் தங்கியிருந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு 15 நிமிடம் நீங்கள் வேதத்தை வாசித்து விட்டு அப்புறமா மற்ற வேலைகளை கவனிக்கும்படி செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.